இங்கே எது லவ்? டெய்லி டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு எப்போ பாரு ஃபோன் பேசிவிட்டு பொசிஷனஸ்ன்ற பேரில் டார்ச்சர் பண்ணிவிட்டு உனக்கு பிடிக்கும்னு ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு ப்ரிடென்ட் பண்ணி நீ தான் ரைட் பர்சன்னு கன்வின்ஸ் பண்ணி அட் லாஸ்ட்டாக லஸ்ட்டை டேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபீலிங்ஸை டிஸப்பியர் பண்ணுறதா லவ்? என்னை பொறுத்தவரை லவ் இஸ் நாட் ஆல் அபவுட் கன்வின்சிங் அ பர்சன். இட்ஸ் ஆல் அபவுட் அவங்களா ஃபீல் பண்ண வச்சு நான் இப்படி அப்படின்னு ப்ரிடென்ட்லாம் பண்ணாமல் ஓப்பனாக பேசி அவகிட்ட கேட்காமையே அவகிட்ட இருக்க இன்செக்யூரிட்டிஸ் அண்ட் ட்ரஸ்ட் இஷ்யூஸ் புரிஞ்சுக்கிட்டு அதை கிளியர் பண்ணி லவ்வை வேர்ட்ஸால் சொல்லாமல் எஃபோர்ட்ஸ்னால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது தான் நான் லவ்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு சூரியன் மாதிரி ஒரு ஃப்ளவரை ஃபோர்ஸ் பண்ணாமல் அதுக்கு தேவையான வார்த்தை டெய்லி கொடுத்துட்டு அந்த ஃப்ளவர் ரெடி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த ஃப்ளவர் அதுவாக ப்ளூம் ஆகிறத பார்க்குறது தான் நான் உண்மையான லவ்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க வேணாம் ப்ரோ எப்படின்னா ஏமாற்றிடுவாங்க. எனக்கும் தெரில, பட் ஏமாற்றிட மாட்டிங்களே.